Hi friends, welcome back to Jayam Ideas. இன்னைக்கு நம்ம சேனல்ல டாகி டைம். இந்த வீடியோவில் நம்ம புதுசாக ஒரு பப்பி வாங்கியில் எந்தெந்த விஷயங்களை கவனித்து வாங்கணும், அதே சமயத்தில் நம்ம பப்பியை எத்தனை நாளில் வாங்கினா அது நமக்கும் அந்த பப்பிக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக நம்ம பெட்டாக வச்சு வளர்க்குறதுக்கு ஒரு டாக் வாங்கணும் அப்படின்னா அதை நம்ம பப்பி, அதாவது அந்த டாக் பிறந்து ஒரு கொஞ்ச நாளில் எடுத்தால்தான் அது நம்ம கூட ரொம்ப நல்லா ப்ளேஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம குட்டியிலேருந்தே ஒரு டாகை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேத்துக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு டாகை நம்ம வாங்கையில் நம்ம அதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை பார்த்து ரொம்ப கவனமாக அந்த டாகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம அந்த பப்பியை எத்தனை டேஸில் நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது, இந்த எத்தனை டேலேருந்து அதுக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எத்தனை டேலேருந்து நம்ம அதை கேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டவுட்டோட உள்ளவங்களுக்கான ஸ்பெஷலான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பப்பியை எத்தனை டேஸில் வாங்கினா என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்ண வேண்டியது வரும், எப்போ வாங்கினா நம்மளுக்கு ப்ராப்ளம் அதிகம், எப்போ வாங்கினா ப்ராப்ளம் கம்மி, அதே சமயத்தில் பப்பியிலேயே நம்ம ஒரு டாகை எப்படி செக் பண்ணி நல்லா ஒரு கரெக்டான ஒரு டாகை வாங்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களை சேரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டாக் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுமா, உங்கள் டாகுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபுட்டில் ஏதோ ஒரு சத்து குறையுது அப்படின்னு நினைக்கிறீங்களா, அப்போ தாராளமாக நம்ம ரெட் பிளெண்ட் கொடுக்கலாம். ரெட் பிளெண்ட் கொடுக்குறதால நம்ம டாக் தேவையான வெயிட்டோட நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம டாக்லேருந்து எடுக்கக்கூடிய ப்ரீடிங் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். உங்களுக்கு ரெட் பிளெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட் ஷாப்பில் கேட்டு வாங்கிக்கலாம். முதல்ல நம்ம ஒரு பப்பி வாங்கையில் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஒரு டாக் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அதில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா அதோட பைட், அதாவது நம்ம டாகோட பற்களோட அமைப்பு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பப்பியில் அந்த டாகை பார்க்கையில் ரொம்ப பெருசாக தெரியாது. ஆனால் அந்த பப்பி வளர வளர பார்த்திங்கன்னா நம்ம அதை பார்த்தாலே ஒரு சின்ன சேஞ்ச் அதோட வாய்ப்பகுதியில் தெரியும். அதே சமயத்தில் அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அந்த டாக் வளர்கிற சமயத்தில் அதுக்கு ப்ராப்ளமாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம பப்பியிலேயே செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம அதோட பற்களை அதோட லேசாக அதோட வாயோட முன்பகுதியை மட்டும் திறந்துட்டு அதோட பல் மூடி இருக்காப்புல இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது ரெண்டு ஜாவும் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி வச்சு நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பைட்டை பார்த்தீங்கன்னா நம்ம சிசர் பைட் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பப்பிக்கு சிசர் பைட் இருக்குது அப்படின்னா அதனால் அந்த பப்பிக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, அது ரொம்ப நல்ல ஒரு பப்பி தான். அதே சமயத்தில் சிசர் பைட் இல்லாமல் அதோட பைட் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஒரு பைட் கம்ப்ளைண்ட் உள்ள ஒரு டாக் தான். அதுக்காக சிசர் பைட் உள்ள பப்பீஸ் மட்டும்தான் வாங்கணுமா, மித்த பப்பிலாம் வாங்கினா நம்ம வளர்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அப்படி கிடையாது. சிசர் பைட் இருக்கிறது அந்த பப்பி வளரையில் அதுக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும், அதை பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடியது ஒரு மேல் பப்பி அப்படின்னா நம்ம கவனமாக கவனித்து வாங்கக்கூடியது அதோட டெஸ்டிக்கல். பொதுவாக பார்த்திங்கன்னா மேல் டாக்ஸ் எல்லாத்துக்குமே 2 டெஸ்டிக்கல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 45 டேஸில் ஒரு பப்பிக்கு விசிபிள் ஆகும். நம்மளுக்கு நார்மலாக ஒரு 45 டேஸில் பப்பியோட அந்த டெஸ்டிக்கல் இருக்கக்கூடிய பாட்டில் பார்த்திங்கன்னா 2 சின்ன உருண்டைகள் இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம பப்பி வாங்கையில் அங்கே 2 டெஸ்டிக்கல் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு வாங்குறது நல்லது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் மேல் பப்பீஸ்க்கு பார்த்திங்கன்னா சிங்கிள் டெஸ்டிக்கல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் சிங்கிள் டெஸ்டிக்கல் இருக்கக்கூடிய டாகால் அடுத்து ஒரு பப்பி ப்ரொடியூஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சிங்கிள் டெஸ்டிக்கல் இருக்கக்கூடிய டாகு பார்த்திங்கன்னா ஒரு பப்பி ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் அதால் பப்பி ப்ரொடியூஸ் பண்ணாமல் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ நம்ம ஒரு மேல் பப்பியை நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் 2 டெஸ்டிக்கல் இருக்கிறத பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்குறது நல்லது. சப்போஸ் நம்ம பெட் பர்பஸ்க்கு தான் வாங்குகிறோம், நம்ம வீட்டில் நம்ம அதை செல்லமாக வச்சுக்க போகிறோம் அப்படின்னா சிங்கிள் டெஸ்டிக்கல் இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய பப்பியில் நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா நம்ம பப்பி நல்லா ஆக்டிவாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். நார்மலாக நம்ம அதை கீழே இறக்கி விட்டால் அது நல்லா கொஞ்சம் ஓடுறது நடக்கிறது இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா பண்ணுதா, இல்லை அது கொஞ்சம் டல்லாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். டல்லாக இருக்கக்கூடிய பப்பீஸை வாங்குறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். அது பெட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரீடிங் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரி.
அதே மாதிரி நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பப்பி என்ன மாதிரி ஃபுட் வந்து அங்கே சாப்பிட்டுட்ருக்கு. அதாவது நம்ம பப்பி வாங்கக்கூடிய ப்ரீடர்கிட்ட வந்து அந்த ஃபுட்டு வந்து என்ன ஃபுட் சாப்பிடுது, அந்த ஃபுட்டை வந்து அது நல்லா பிரியமாக நல்லா சாப்பிடுதா இல்லை ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணுதா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணணும். ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறமா அது போகக்கூடிய மோஷன் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக நார்மலாக ஒரு பப்பி எப்படி போகுமோ அந்த மாதிரி மோஷன் நல்லா போகுதா அப்படின்றதையும் செக் பண்ணிவிட்டு வாங்கணும். அப்படின்னா நம்ம பப்பி வாங்கக்கூடிய அந்த சமயத்தில் அந்த பப்பி வந்து எந்த விதமான குறையும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமான ஒரு பப்பி அப்படின்றத நம்ம நம்பி வாங்கலாம். ஸோ இப்போ நம்ம வாங்கக்கூடிய பப்பியை எப்படி செக் பண்ணி நல்லா ஆரோக்கியமான பப்பியாக பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது, கிளாரிஃபை ஆகிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, எத்தனை நாளில் நம்ம ஒரு பப்பியை வாங்கினா அது நமக்கும் அந்த பப்பிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா டாக் வந்து பப்பியில் வாங்கினா தான் நம்ம கூட ரொம்ப பழகும். கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா அது வந்து அந்த பப்பியில் யாரை பார்த்துச்சோ அவங்கள்ட்ட தான் அதிகமாக பழகும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நாய் வந்து மிகவும் நன்றி உள்ளது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்ம ஒரு டாகுக்கு ஒன்ஸ் நம்ம ஒரு சாப்பாடு வச்சோம் அப்படின்னாலே அடுத்து வந்து அது நம்ம மேலே ரொம்ப பிரியமாக நம்மள்ட்ட அட்டாச்மெண்ட்டோட பழக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் பப்பீஸும். நம்ம வந்து அந்த பிறந்து ஒரு தாய்கிட்ட இருந்து ஒரு 20 நாள்லேயே ஒரு பப்பியை வாங்கி வளர்த்தா தான் நம்மளால் அதை நல்லா வளர்க்க முடியும், அப்போனா தான் அது நம்மள்ட்ட நல்லா பழகும்னு கிடையாது. சப்போஸ் நம்மளுக்கு அந்த தாய் இல்லாமல் அந்த பப்பியை வந்து வேறு வழி இல்லை, நம்ம தான் சாப்பாடு ஊட்டி வளர்க்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா அந்த சூழ்நிலையில் நம்ம அந்த பப்பியை எடுத்து நம்ம சாப்பாடு ஊட்டி வளர்க்குறோன்னா அதனால் தப்பு கிடையாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பப்பி குறைஞ்சது ஒரு 35 நாள் வரையாவது தன்னோட தாய் கூட இருந்து தாய்ப்பால் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ 35வது நாளைக்கு மேலே நம்ம ஒரு பப்பியை தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். ஆனால் அதில் என்ன இன்னும் ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக டாக்ஸுக்கு வரக்கூடிய நோய்களில் வந்து கொஞ்சம் அச்சுறுத்தக்கூடிய நோய் வந்து பார்த்திங்கன்னா பார்வோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த பப்பீஸ்க்கு வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. எப்போ வந்து பப்பி வந்து மதர் ஃபீடிங்கில் இருந்துகிட்டே இருக்கோ அந்த டைமிங்லாம் வந்து பப்பீஸ்க்கு இந்த பார்வோ நோய் வந்து வரவே வராது. மதர் ஃபீடிங்லேருந்து பிரித்ததுக்கு அப்புறமா வேறு ஏதாவது ஒரு நாய்களுக்கிட்ட இருந்து இந்த கிருமி வந்து நம்ம பப்பிக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ 35வது நாளில் நம்ம பப்பியை வந்து பிரித்து நம்ம கூப்பிட்டு வரோம் ஒரு தாய்கிட்ட இருந்து அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்ததுமே நம்ம அதை வந்து வெளியே விட்டுறாமல், அதாவது தெருவில் மற்ற நாய்கள் வந்து பிளங்கக்கூடிய இடத்துக்கு விட்டுறாமல், இல்லை நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய வேறு டாக்ஸ் கூட பக்கத்தில் இல்லாத அளவுக்கு நம்ம கொஞ்சம் அதை சேஃபாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை நம்மளால் அப்படி வச்சுக்க முடியாது, நம்ம அதை வந்து வீட்டுக்கு வெளியே விடுறாப்புல தான் இருக்கும், கொஞ்சம் நம்ம அதை வெளியே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் 2 வேக்சின் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பப்பி வாங்குறதா ரொம்ப நல்லது. வேக்சின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 டேஸில் வந்து ஃபஸ்ட் வேக்சின் போடுவாங்க. இந்த பார்வோ இந்த மாதிரி சொல்லக்கூடிய நிறையா டாக்ஸுக்கு வரக்கூடிய நோய்களுக்காக சேர்த்து 5 in 1 இல்லை 7 in 1 அப்படின்னு சொல்லக்கூடிய வேக்சின் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட பூஸ்டர் டோஸ் வந்து 2.5 மாதத்தில், கரெக்டாக 1.5 மாதத்தில் முதல் ஊசி போட்டு அதுலேருந்து 30வது நாள் கழித்து 2.5 மாதத்தில் 2வது ஊசி போடுவாங்க. அந்த 2வது ஊசி போட்டதுக்கப்புறமா நம்மளோட பப்பியை பயப்படாமல் வெளியே எடுத்துகிட்டு போகலாம். நம்ம அது கூட தாராளமாக ரொம்பவே ஜாலியாக விளையாடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2 வேக்சின் முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு பார்வை வர்றதுக்கான ரிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. இதையும் தாண்டி ஒரு சில நேரங்களில் நம்ம இந்த 2 வேக்சினுமே போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பப்பியை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வரதுக்கான சூழ்நிலை வந்து ஏற்படலாம். அதாவது நம்ம பப்பி வாங்கக்கூடிய இடத்துல நீங்கள் பப்பியை வந்து உடனே எடுத்துக்கோங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஒரு 35வது நாளில் நம்ம சப்போஸ் நம்ம பப்பியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம பப்பியை சேஃபாக வச்சுக்கிறதுக்காக பப்பி டிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின் இருக்குது. அதை போட்டுட்டு நம்ம பப்பியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே பத்திரமா சேஃபாக வச்சுக்கிட்டு கண்டிப்பாக 2 வேக்சினுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பப்பியை வந்து மற்ற இடங்களுக்கு நம்ம அதை வந்து கம்ப்ளீட்டாக தூக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி அதை வச்சு நம்ம ரோட்டில் ப்ளே பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம வாக்கிங் கூட்டு போகிறது, இது எல்லாமே நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம வந்து பப்பியை எப்போ எடுக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 டேஸ்லேயே எடுக்கலாம். ஆனால் நம்ம பப்பியை வந்து அந்த 90 நாள் வரை 2 வேக்சினுமே முடிகிற வரை ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ ஒரு பப்பி வாங்கினதுக்கப்புறமா இல்லை வாங்கையில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.